பார்த்து பார்த்து ஒவ்வொரு செடியும் வைக்கிறது நம்மளாமா, ஆனால் அறுவடை பண்ணுறது மட்டும் இவங்களாமா. என் பொண்ணுக்கு வந்து அந்த அறுவடை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே வந்து காலையில் எந்திரிச்சாவே தோட்டத்தில் போய் சுற்றி சுற்றி பார்க்குறது, என்னென்ன பூக்கள்லாம் பூத்திருக்கு, என்னென்னலாம் பழங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அவளோட இன்ட்ரெஸ்ட் மூலயமா தான் எனக்கு தெரியும். ஸோ எது எதெல்லாம் வந்து காய் வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் வந்து நிறைய விதமான தக்காளி எல்லாம் வச்சுருக்கேன். சிலது வந்து நல்லா முளைச்சிருக்கு, சிலது வந்து முளைப்பு திறனே இல்லாமையும் இருக்குது. அதில் இந்த குட்டி குட்டி செர்ரி தக்காளி, இந்த பலூன் தக்காளி அப்படிங்கிற குடம் தக்காளி, அதுக்கப்புறம் காசி தக்காளி, நாட்டு தக்காளி, அப்புறம் ஆப்பிள் தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே ஒவ்வொரு தக்காளி செடி இருக்கும். இந்த ஒவ்வொரு தக்காளி செடியும் கோழி சேவல்கிட்டேருந்து காப்பாற்றுறதே பெரிய வேலையாக இருக்கும். எல்லா தக்காளிகளையும் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு ஏதாவது அது மிச்சம் மீதி வச்சுட்டு போகிறது தான் நம்ம பறிச்சுக்கிறதா இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் இன்றைக்கி கோழிக்கு முன்னாடி நாங்கள் வந்து முந்திக்கிட்டோம். அப்புறம் மல்லிகைப்பூ செடியிலையும் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னாங்களா இதுக்கு முன்னாடி. இப்பயும் வந்து சில பூக்கள் வச்சுட்டு தான் இருக்குது. எனக்கு வந்து தலை நிறைய பூ வைக்கிற மாதிரி எப்படா பூக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து வச்சாலும் அது வந்து பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதனால் அப்பப்போ 2 பூவாக பறித்து வச்சுக்கிறது வாசம் வந்து செம்மையாக இருக்கும். இது வந்து கோழி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சிலோன் பசலைன்னு சொல்லுவாங்க. பார்க்குறக்கு வந்து அழகு செடி மாதிரி இருக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய பக்கம் களைச்செடி மாதிரி கூட வளர்ந்துருக்கு. சும்மா கட்டிங்ஸ் மூலயமாவே இதை வளர்க்கலாம். இது கஸ்தூரி வெண்டையோட பூ தான். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக மஞ்சள் கலரில் இருக்குங்களா. இதோட செடியும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், காயும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் கஸ்தூரி வெண்டை. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற நெல்லிக்காய் மரத்தில் நிறைய காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய நெல்லிக்காய் வந்து அதுவாகவே தன்னை போல் உதிர்ந்து விழுந்துருது. இதை வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். ஊறுகாய் பண்ணலாம், அதுக்கப்புறம் எண்ணெய் காய்ச்சலுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்புறம் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒன்று இனிப்பு நெல்லிக்காய் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா அவ்வளோ நெல்லிக்காய் இருக்குது. மிளகாய் செடியிலும் ஒரு 5, 6 வகை இருக்குது. புல்லட் மிளகாய், அப்புறம் அந்த நீட்ட மிளகாய், காஷ்மீரி மிளகாய்ன்னு சொல்லிட்டு அது அப்பப்போ வளரும்போது அப்டேட் பண்ணுறேன். எங்கள் பாப்பா எல்லாத்தையும் அறுவடை பண்ணி முடிச்சுட்டு வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நுரை பீர்க்கங்காய் ஒரே ஆராய்ச்சி. அம்மா ரொம்ப அழகாக இருக்குது, இதை வந்து இன்றைக்கி பறித்து பொரியல் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால், டே இது உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதுடா, இதை பொரியல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.